Hare Krishna. Kamala Mataji, okay, yeah? Audio and video? Okay. Okay. Hare Krishna. ISKCON Mangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு கிளாஸ் லாஸ்ட் டே ஆஃப் த பகவத்கீதா இந்த செஷனுக்கு 18th டே அண்ட் 18th சாப்டர் படிக்கலாம். ப்ரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இது ISKCON மங்களூரில் இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிளில் இருக்கிற டெய்டி. நம்ம ஓம் விஷ்ணு பாதாய नमो ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोप कुमाराय गोविंदाय नमो नमः नम पंकजनाभाय नम पंकजमालिने नम पंकज नेत्राय नम नमस्ते पंकजांगदिये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा. ISKCON मंगलूर சார்பாக கிளாஸ் ஃபைனல் 25th சில்வர் ஜூப்ளி பேட்ச் லாஸ்ட் சாப்டருக்கு நம்ம வந்தாச்சு. ரீகேப் ஆஃப் சாப்டர் 17 முதல்ல சொல்லிட்டேன். அதை கேட்டுட்டு இப்போ இன்னைக்கு முன்னுரை புது சாப்டருக்கு சொல்கிறேன். பௌதிக இயற்கையின் முக்குணங்களுக்கு தகுந்தாற் போல தோன்றக்கூடிய 3 வகையான நம்பிக்கை உண்டு. ரஜோகுணத்திலும் தமோ குணத்திலும் நம்பிக்கையுள்ளோர் செய்யும் செயல்கள் நிரந்தரமற்ற பௌதிக விளைவுகளையே நல்கின்றன. ஆனால் சாஸ்திர கோட்பாடுகளின்படி சத்துவ குணத்தில் செய்யப்படும் செயல்கள் இதயத்தை தூய்மைப்படுத்தி பகவான் கிருஷ்ணரின் மீது தூய நம்பிக்கையும் பக்தியும் கொடுக்கிறது. அதாவது நேற்றுக்கு என்ன சாப்டர்னுடைய இதை பார்த்தோம், டிவிஷன் ஆஃப் ஃபெய்த், நம்பிக்கையின் பிரிவுகள், அதை பார்த்தோம். ஓகே, இன்னைக்கு சாப்டர் 18 முன்னோட்டம். துறவின் அர்த்தத்தையும் மனிதனின் உணர்வு மற்றும் செயலின் இயற்கை குணங்களின் தாக்கத்தையும் கிருஷ்ணர் விளக்குகிறார். பிரம்ம உணர்வு பகவத்கீதையின் மகத்துவம், கீதையின் இறுதி முடிவு பகவான் கிருஷ்ணரிடம் நிபந்தனையின்றி அன்புடன் பூரணமாக சரணடைவதே தர்மத்தின் மிக உயர்ந்த பாதை. தர்மத்தின் மிகவும் இது ஒருவனை எல்லா பாவங்களில் இருந்தும் விடுவித்து பூரண அறிவை நல்கி தமது உண்மை உலகிற்கு நம்மை திரும்பி செல்ல உதவுகிறது ஆகியவற்றை விளக்குகிறார். உண்மையில் பகவத்கீதை 17 அத்தியாயங்களில் நிறைவு பெறுகிறது. 18வது அத்தியாயம் இதற்கு முன் விவாதிக்கப்பட்ட விஷயங்களின் சுருக்கமான ஒரு பகுதியாகும். பகவத்கீதை ஒவ்வொரு அத்தியாயத்திலும் பரமபுருஷ பகவானுக்கு பக்தி தொண்டாற்றுவதே வாழ்வின் இறுதி நோக்கு என்பதை பகவான் வலியுறுத்தினார். இதே கருத்து ஞானத்தின் மிகவும் ரகசியமான பாதையாக 18ஆம் அத்தியாயத்தில் சுருக்கமாக கொடுக்கப்பட்டுள்ளது. வாழ்வின் குறிக்கோள் பக்தி தொண்டே. ஸோ அல்டிமேட் கோல் என்ன, நம்ம இத்தனை படிச்சு எல்லாம் பண்ணுறதுக்கு அல்டிமேட் கோல் பகவானை அடையிறதுக்கு தான் இல்லையா. பக்தி தொண்டு பண்ணுறது, டிவோஷனல் சர்வீஸ் தான் அல்டிமேட் கோலை வச்சுட்டு பக்தி யோகத்தை கற்றுக்கணும். சன்னியாசா கிவ்ஸ் அப் ஆல் மெட்டீரியல் டிசைர்ஸ். சேரிட்டி, சாக்ரிஃபைஸ், பெனன்ஸ்லாம் கிரேட் சோல்ஸ் கெட் பியூரிஃபைட். இதெல்லாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகே, இந்த சாப்டர் தியாகம், துரத்தல் மற்றும் சன்னியாசா ஆகியவற்றின் நோக்கம் குறித்து அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் கேட்கிறான். இவற்றை செயலின் 5 காரணிகளையும் செயலின் ஊக்குவிக்கும் 3 காரணிகளையும் செயலின் 3 கூறுகளையும் கிருஷ்ணர் விளக்குகிறார். பொருள் இயற்கையின் 3 முறைகளில் ஒவ்வொன்றிற்கு ஏற்ப செயல் புரிதல், உறுதிப்பாடு, மகிழ்ச்சி மற்றும் வேலை ஆகியவற்றை அவர் விவரிக்கிறார். ஓகே, பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் ஒருபோதும் பாவமான எதிர்வீடுகளால் பாதிக்கப்படாததால் ஒருவர் தனது சொந்த வேலையை செய்வதன் மூலம் முழுமையை அடைகிறார். இவ்வாறு ஒருவர் கடமையின் விஷயமாக இணைப்பை அல்லது முடிவை எதிர்பார்க்காமல் செயல்பட வேண்டும். ஒருவர் ஒருபோதும் ஒருவரின் கடமையை விட்டுவிடக்கூடாது. சுய உணர்வில் மிக உயர்ந்த தளம் கிருஷ்ணருக்கு தூய பக்தி சேவை. அதன்படி அர்ஜுனனை எப்போதும் அவனை சார்ந்து இருக்கவும், அவனுடைய பாதுகாப்பின் கீழ் வேலை செய்யவும், அவனை பற்றி விழிப்புணர்வும் இருக்கவும் கிருஷ்ணர் அறிவுறுத்துகிறார். அர்ஜுனன் கிருஷ்ணருக்காக போராட மறுத்தால் போரிடுவது ஒரு சத்திரியனாக அவனது இயல்பு என்பதால் அவன் இன்னும் போருக்கு இழுக்கப்படுவார். ஆயினும் கூட அவர் என்ன செய்ய விரும்புகிறார் என்பதை தீர்மானிக்க அவருக்கு சுதந்திரம் உள்ளது. கிருஷ்ணரின் அருளால் அர்ஜுனனின் மாயையும் சந்தேகமும் மறைந்து கிருஷ்ணரின் அறிவுறுத்தலின்படி
போராட தேர்வு செய்கிறார். அவர் கிருஷ்ணர் வந்து நம்ம வந்து கடவுளுங்கிறது அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர் சரியான நல்ல ஒரு டீச்சருக்கு என்னென்ன எப்படி இருக்கணுமோ அத்தனையும் அவர்கிட்ட இருக்கு. ஒரு டீச்சர்னா என்ன பண்ணோம், எல்லாத்தையும் நல்லதையும் சொல்லி தரணும், கெட்டதையும் சொல்லணும். உன்னோட இஷ்டம்ப்பா, நீ எது வேணாலும் ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ அவர் வந்து ரெண்டுத்தையும் சொல்லிட்டார். அது அவர் சொன்னதை வச்சுட்டு அவர் வந்து அர்ஜுனன் வந்து அவருடைய மாயையும் சந்தேகமும் அதனால அவர் சொன்னதுலேருந்து மறைஞ்சு கிருஷ்ணரின் அறிவுறுத்தலின்படி போராட தேர்வு செய்கிறோம். ஓகே. ஸோ இன்னைக்கு படிக்க போகிற சாப்டர் பேர் மோட்ச சந்நியாச யோகா, துறவரத்தின் முழுமை. ஆக்சுவலாக நம்ம சாப்டர் ஓவர். இன்னைக்கு படிக்கிறது வந்து அதில் கம்ப்ளீட்டாக அதனுடைய சாராம்சமாக வருது இந்த சாப்டர். அங்கீகரிக்கப்படாத வழிபாடு பற்றி அர்ஜுனனின் வினவல், கிருஷ்ணரின் பதில், முக்குணங்களே ஒருவரின் நம்பிக்கையும் வழிபாட்டையும் தீர்மானிக்கிறது. முக்குணங்கள் அமைந்த உணவுகள், யாகங்கள், தவங்கள், தானங்கள், ஓம் சத் சத், யாகம், தவம், தானம் ஆகியவை பகவானை குறித்தே வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு படித்தோம். இன்னைக்கு படிக்க போகிற சாப்டரில் கர்மம் மற்றும் ஞான யோகத்தின் சுருக்கம் 1லேருந்து 18 வரைக்கும், முக்குணங்கள் 19லேருந்து 40 வரைக்கும், 41லேருந்து 55 வரைக்கும், செயல்படுபவர்களிலேயே பக்குவமானவர் யார் அது. அப்புறம் 56லேருந்து 66 வரைக்கும் பகவானுக்கான அன்பு, எப்படி பகவானுக்கு நம்ம அன்பு செலுத்தணும். கடைசியில் 67 and to 78 இறுதி விளைவு. ஸோ இந்த சாப்டரில் என்ன படிக்கணும்னா, ஃப்ரீடம் ஃப்ரம் பாண்டேஜ் த்ரூ கர்ம யோகா, த 5 factors of action, the modes controlling all activities and all beings, purification through prescribed duties of varnashrama, Brahman platform, அதாவது கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ், அதெல்லாம் பார்க்க போகிறோம். எஸ் 18.1 படிங்க கமலாஜி. Mataji, yes Mataji. Arjuna uvacha sanyasasya mahabaho tattam ichchami veditum tyagasya cha rishikesha pritikkeshi nishudana. அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே அப்படின்னு கேட்கிறான். அவர் என்ன கேட்கிறாரு, இதுல தியாகம் அது தியாகம் அது சந்நியாசம், அதனால நோக்கத்தை எனக்கு சொல்லிக் கொடுக்கும் அப்படிங்கிற. மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. யாரோ அன்மியூட்ல இருக்கு, மியூட் பண்ணிக்கோ. எப்போதும் நமக்கு உதவி புரியக்கூடிய புலன்களின் அதிபதியான கிருஷ்ணரே ரிஷிகேசர். அர்ஜுனனிடம் இன்னும் சில ஐயங்கள் உள்ளன. ஐயங்கள் எப்போதும் அசுரர்களுக்கு ஒப்பிடப்படுகின்றன. எப்போதுமே ஐயங்கள் வந்ததுன்னா அது அசுரர்களுக்கு ஒப்பிடப்படுது. அதை ஞாபகம். எனவே அர்ஜுனன் கிருஷ்ணரை கேசி நிஷூதன என்று அழைக்கிறான். மிகவும் பலம் வாய்ந்த அசுரனான கேசி கிருஷ்ணரால் கொல்லப்பட்டவன். தற்போது ஐயம் என்னும் அசுரனை கிருஷ்ணர் அழிப்பார் என்று அர்ஜுனன் எதிர்பார்க்கிறான். ஓகே. இந்த ஸ்லோகத்திலேருந்து என்ன தெரியுது, அவருக்கு ஐயங்கள் எல்லாம் நீக்கிறோம் அப்படிங்கிற. அவர் கேசி நிஷூதன் என்று அழைக்கிறான். அதனால்தான் கேசி என்ற அசுரனை அழித்ததால். எஸ் கமலாஜி 18.2 படிங்க. Yes ma'am. Shri Bhagavan uvacha kamyanam karmanam nyasam sanyasam kavayo viduhu sarva karma phalatyagam prahustyagam vichakshanaha. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல், ஜட ஆசைகளில் அடிப்படையாக கொண்ட செயல்களை துறக்கணும் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகிறது. துரத்தல் சந்நியாசம். எது மெட்டீரியல் வேர்ல்ட்லேருந்து டிட்டாச் ஆகிறது தான் சந்நியாசம் அல்லது துரத்தல் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களையும் துறப்பதை தியாகம் என்று அறிகிறார்கள். எல்லா செயல்களுக்கும் பலன்களை தியாகம் பண்ணுறது தான், துறக்கிறது தான் தியாகம்னு பேர். ஓகே. எப்போதும் நமக்கு உதவி புரியக்கூடிய புலன்களில் பலன்களை எதிர்பார்த்து செய்யப்படும் செயல்களை கைவிடப்பட வேண்டும். இதுவே பகவத்கீதையின் உபதேசம். முன்னேறி ஆன்மீக ஞானத்திற்கு வழிகாட்டக்கூடிய செயல்களை தொடக்கக்கூடாது. எல்லாத்தையும் தொடர்ந்து சொல்கிறோம். இப்போ மெட்டீரியல் வேர்ல்டில் உட்காந்து ஆன்மீகத்தையும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணிட்டு வரோம். அதுக்காக ஆன்மீகத்தில் நம்ம என்னென்ன பண்ணிட்டு வரோமோ அந்த வழிகாட்டி அதெல்லாம் தொடக்கக்கூடாது. அந்த செயல்களை தொடக்காதீங்க.
பலன்களை எதிர்பார்த்து செய்யப்படும் செயல்கள் கைவிடப்பட வேண்டும். எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை தொடக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கிறார்கள். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகிறார்கள். 18.5 படிப்போம் கமலாஜி. Yes, Mataji. यज्ञदान तपः कर्म न त्याज्यं कार्यमेव तत् यज्ञो दानं तपश्चैव पावनानि मनीषिणाम्. யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே தொடக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிகச்சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. தானம், யாகம், தானம், தவம் இதெல்லாம் எல்லாரையும் ஆத்மாக்களையும் தூய்மைப்படுத்துகின்றன. தகுதியானவர்களுக்கு தானம் கொடுத்தால் அது ஒருவனை ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் அடைய செய்யும். டிசர்விங் பீப்புளுக்கு தான் தானம் கொடுக்க சொல்கிறேன், எல்லாருக்கும் கொடுத்துருக்க கூடாது. வீடு நேற்றுக்கு ஒரு ஸ்லைட் காமிச்சல ஹெல்ப் ஃபார் வீட், அவன் கெட்ட காரியங்களுக்கெல்லாம் அவனுக்கு பணம் கேட்குறான். அந்த மாதிரி வாழ்க்கெல்லாம் தானம் கொடுக்கறது அர்த்தம் இல்லை. பாவத்தை தான் நம்ம மூட்டை கட்டிக்கிறோம். அதுக்கு பதிலாக நல்ல யாருக்கு டிசர்விங் பீப்புள் அவளுக்கு கொடுத்தா டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கொடுக்கலாம், அன்னதானம் பண்ணலாம், ஏழைகளுக்கு சாப்பாடு போடலாம். ஏழைகளும் டிசர்விங் ஏழைகளுக்கு தான் போடணும். அதை பார்த்துட்டு நாங்கள் இதை விட நல்லாவே சாப்பிட்றது வேண்டாம் அப்படின்னு அவள்கிட்ட எல்லாம் கொடுத்த அர்த்தமே இல்லை. ஒரு ரூபா சோத்துக்கு இதுங்காமல் இருக்கா இல்லையா, அந்த மாதிரி நம்ம கரெக்டாக பார்த்து அவளுக்கு கொடுக்குற தானம் தான் விசேஷம். 18.6 படிங்க கமலாஜி. Yes, Mataji. एतन्यापि तु कर्माणि सङ्गं त्यक्त्वा फलानि च कर्तव्यानिति मे पार्थ निश्चितं मतम् उत्तमम्. இத்தகைய செயல்களை அனைத்தும் பற்றுதல் இன்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். ரிதாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். என்ன சொல்றார்? எல்லாத்தையுமே எந்த இதுலையும் பற்றுதல் இல்லாம பலனையும் எதிர்பார்க்காமல் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே முதலேருந்து நம்ம சொல்லிட்டு வரோம் இல்லையா, அது மாதிரி தான் சொல்ல. பலனை எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும், இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். ரிதாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். எல்லா யாகங்களும் தூய்மைப்படுத்துபவை. ஒருவனது வாழ்வை தூய்மைப்படுத்தி அவனை ஆன்மீக தளத்திற்கு உயர்த்தக்கூடிய யாகங்கள் நிறுத்தப்படக்கூடாது. இறைவனுக்கு பக்தி தொண்டு ஆற்றுவதில் தனக்கு உதவி செய்யக்கூடிய எந்த ஒரு யாகமும் தானம் அல்லது செயலையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதெல்லாம் விட்டுவிடக்கூடாது, அந்த மாதிரி காரியங்கள்லாம். ஸோ உங்களுக்கு ஒரு ஈகோங்கிறத பற்றி ஒரு 23, 24, 25 அந்த ஸ்லோகத்தில் வருது. அதுக்கு ஒரு மீனிங் மட்டும் இங்கிலீஷில் கிட்ட கிடச்சிது, எடுத்து வச்சுக்கேன். ஆஸ் ஃபார் ஆக்ஷன்ஸ் that action in accordance with the duty which is performed without attachment, without love or hate by one who has renounced fruitive results is called action in the mode of goodness. Okay, but action performed with great effort by one seeking to gratify his desires and which is enacted from a sense of false ego is called action in the mode of passion. அது 23 ஸ்லோகம், இது 24 ஸ்லோகம். And that action performed in ignorance and delusion without consideration of future bondage or consequences which inflicts injury and is impractical is said to be in the action of in the mode of ignorance. ஸோ மூணுத்துக்கு சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணத்துக்கு எப்படிங்கிறதுக்கு ஈகோ பற்றி உங்களுக்கு ஒரு ஸ்லைட் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாரும் ஒரு பேப்பரும் ஒரு பேனாவும் வச்சுருந்தோம். இது இது என்ன பண்ண போகிறோம், இப்போ சுய மதிப்பீட்டு நேரம். அவங்கள பற்றி செல்ஃப் அசஸ்மெண்ட்னு பேர். இது பேர் நான் சொல்ல அதுக்கு மார்க் எப்படி போட்டுக்கணும், ரைட்டுனா ரைட்டுன்னு வச்சுக்கோ. அது ஒவ்வொருத்துக்கும் எப்படி மார்க் போடணும்னு சொல்லிக்கிறேன், நீங்களே போட்டுக்கோங்க, எனக்கு சொல்லவே வேண்டாம். அவங்களுக்கு 18.7, 8, 9 அப்படின்னு இருக்கு இல்லையா. இதில் பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் இல்யூஷன். அது காரணம் என்ன? இல்யூஷன். குணம் இக்னரன்ஸ். அதான் 18.8ல் பரிந்துரைக்க கடமைகள் தப்பு, டிஃபிகல்ட் டியூட்டிஸ், அது பேஷன். ஓகே, ரெண்டாவது. அப்புறம் மூணாவது 18.9ல் ரைட்டு போட்டுக்கு டியூட்டி, கடமை, அது குட்னஸ்.
குட்னஸ், பேஷன் அண்ட் திக்னஸ். அதுக்காக இது கொடுத்துருக்கேன். எல்லாரும் கையில் ஒரு பேப்பர் ஒரு பேனா வச்சுக்கோ. அது இப்போ நெக்ஸ்ட் இந்த ஸ்லைடு முடிஞ்ச உடனே வரும். அதுக்கு நீங்கள் மார்க் போட்டுருக்கோம். பலம் பொருந்திய புயல்களை உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். செயலுக்கான இடம் உடல், அதாவது செயலுக்கான இடம், செய்பவன், பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. இவையே செயலுக்கான 5 காரணம். ஒரு காரியம் பண்ணணும்னாக்க அந்த காரியத்துக்கு இந்த 5 காரணங்களால் தான் அந்த காரியத்தை செயல்படுறோம் இல்லையா? செயலுக்கான இடம் என்ன? உடல், செய்பவன், பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. இவையே செயலுக்கான 5 காரணங்கள். எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாமல் அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல, காண முடியாது. அதனால இதெல்லாம் நான் அந்த 5 காரணத்தையும் இதோட கணக்கில் வச்சுக்காம அவன் மட்டும் காரியத்தை பண்ணானாக்க செயலாற்றுவதற்கு அவன் உள்ளதை உள்ளபடி காண முடியாது, அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகியவை 3ம் செயலை தூண்டுபவை. செயலை தூண்டுபவை என்னென்ன? அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன். இதையும் கொஞ்சம் கவனிச்சுட்டு வாங்கோ. 5 காரணங்களை முதல்ல சொன்னேன். இப்போ 3 காரணங்கள். அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய செயலை தூண்டுபவை. புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை. செயலை தூண்டுபவை என்ன? செயலை உண்டாக்குபவை என்ன? 18.18 வந்து. ஸோ இப்போ சுய மதிப்பீட்டு நேரம் வந்துடுச்சு. பின்வரும் எக்ஸ் ஸ்லைடிலிருந்து நீங்கள் எந்த வகையில் கீழ் வருகிறீர்கள் என்பதை அடிப்படையாக கொண்டு 1லிருந்து 3 வரைக்கும் மார்க் போட்டிருந்தோம். 1, 2, 3 சத்துவகுணம். முதல்து சத்துவகுணம், 2வது ரஜகுணம், 3வது தமோகுணம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மார்க் போட்டிருந்தோம். ஓகேயா? ஜட இருக்கின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல் செய்பவன் ஆகியவற்றில் 3 வகைகள் உள்ளன. தற்போது அவர்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. 18.20 என்ன சொல்லிருக்கு? உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காணுகின்றானோ அந்த அறிவு சத்துவ குணத்தில் இருக்கும் அறிவாகும். அது நம்மகிட்ட இருந்ததுன்னா 3 பாயிண்ட் போட்டுருக்கோம். எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கிறானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்படுகிறது. நம்ம அதில் இருந்தோம்னா 2 மார்க் கொடுக்கணும். நமக்கு அதாவது செல்ஃப் அசஸ்மெண்ட். அதனால் உள்ளது நமக்கு என்ன இருக்குமோ அதையே எடுத்துக்கோங்க. இது 18.22 எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு சமூகத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. நமக்கு எந்த இதில் இருந்தாலும் சரி அதை எழுதிக்கோங்க. அந்த மார்க்கை ஒரு பேப்பரில் நோட் பண்ணிக்கோங்க. எஸ். அடுத்தது, எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகிறதோ சத்துவகுணத்தின் செயல். அதாவது செயல் என்னப்படுகிறது? பொருள் இயற்கையின் முறையில் அடிப்படையில் 3 வகையான செயல்கள் இருக்கு அது. ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளையும் திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செய்யப்படுகிறதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகிறது. இதுக்கு 2 மார்க் போட்டு இதில் இருந்ததுன்னா. அப்புறம் ரஜோகுணம், எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் சமோகுணத்தின் செயலாக கூறப்படுகிறது. நம்ம எதில் இருந்தாலும் பரவாயில்ல, 3 மார்க்னா 3 மார்க் போட்டுக்கோ, 2னா 2 பண்ணும், 1 மார்க்னா 1 போட்டுக்கோ. ஓகே. எஸ். பொருள் இயற்கையின் முறைகளில் அடிப்படையில் 3 வகையாக தொழிலாளர்கள் இருக்கிறார். எவன் ஒருவன் இயற்கை குணங்களில் தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகைய செயலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதில் இருந்தேன்னா நீங்கள் 3 மார்க் போட்டுங்கோ. எவன் ஒருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையுடனும் தூய்மையுன்றி, அதாவது நம்மகிட்ட பொறாமை இருக்கா இல்லையா, அதனால இது நல்லா இல்லை அதனால நான் முதல்ல இருக்கேன்னு போட்டுக்க கூட. நம்ம எப்படி இருக்கோமோ அதை போட்டுக்கோ, அப்போதான் நமக்கு அசஸ்மெண்ட் பண்ண முடியும். எப்போதும் பொறாமையுடன், ஏன்னா எல்லாருமே இந்த ரஜகுணத்தில் தான் இருக்கோம். நம்ம எப்போதும்
பொறாமையுடன் தூய்மையின்றி இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகைய செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. மூணாவது, எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிராக செயலில் எப்போதும் ஈடுபட்டு பௌதீகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலந்தாழ்த்துபவனாக இருந்தானோ அத்தகைய செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. எதா இருந்தாலும் 3, 2, 1 எது இருக்கோ அதில் போட்டுருந்தோம். அப்புறம் பொருள் இயற்கை முறைகளில் அடிப்படையில் 3 வகையான நுண்ணறிவு. ரிதாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவ குணத்தில் இருப்பதாகும். 31 பிரித்தாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கிறது. எதில் இருந்தாலும் அதுக்கு உண்டான மார்க்கை போட்டுக்கணும், ஆட் பண்ணிக்கணும். அப்புறமா அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி வர்த்தனையை தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஸோ எதில் இருக்கோ அதை போட்டுங்க இந்த பாயிண்ட். அப்புறம் 33, 34, 35 ஸ்லோகாஸ். பொருள் இயற்கை முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தீர்மானங்கள். ரிதாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவ குணத்தை சார்ந்ததாகும். மனதை கட்டுப்படுத்த வச்சுக்கிறது சத்துவ குணத்தில் அதான் பண்ண முடியும். எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம்பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ, ஓ அர்ஜுனா, அத்தகைய மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. ரிதாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாகும். பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான மகிழ்ச்சி, 3 தினசில மகிழ்ச்சி. ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றது. தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. எந்த சுகம் புலன்களுக்கும் புலன்களின்ப பொருள்களுக்கும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகிறதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று இருந்தாலும் இறுதியில் விஷமாகி விடுகிறதோ, அந்த சுகம் ரஜோகுணத்தில் தன்மை கொண்டதாக கூறப்படுகிறது. இதில் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி பாகக்காய் முதல்ல சாப்பிட்றச்சே விஷம் மாதிரி ரொம்ப இதுவாக இருக்குது, கசக்கிறது. ஆனால் அதை சாப்பிட்டேன்னா டயபெட்டிஸ்க்கு நல்லதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இதுக்கு என்ன சொல்லியிருக்கேன், சாப்பிட்றது ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட்றோம், ஸ்வீட்ஸ் எல்லாம் நிறைய கீ எல்லாம் போட்டு நல்லா இருக்கும் முதல்ல சாப்பிட்றதுக்கு. ஆனால் அது முதல்ல அமிர்தமாட்டம் இருக்குது, ஆனால் அது கடைசியில் அது விஷமாக இருக்குது. அதுதான் அந்த ஸ்வீட்டு கூட டயபெட்டிஸ், அதுவும் டயபெட்டிஸ்க்கு கொண்டு போய் முடிக்கிறது. ஸோ அதனால் 2 அது கவனிச்சுக்கோங்க எது நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அப்புறம் இது 3வது தன்னுணர்வை காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதால் கூறப்படுகிறது. ஓகே, இதுக்கு முதலத்துக்கு 3 மார்க் போட்டுக்கோ, 2வதுல இருந்து எல்லாம் 2 மார்க்கு, அப்புறம் தமோ குணத்தில் இருந்தெல்லாம் 1 மார்க். எதுல இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ உங்களோட மார்க் 18 கிட்டத்தட்ட 18 கிட்டக்கு வந்துட்டு டோட்டல். சாரி, 18 கிட்டக்கு ஓவராலாக எடுத்து மொத்தமாக கூட்டி பார்த்தேன்னா 18 கிட்டக்கு வந்துட்டுனா உங்களுக்கு யூ ஆர் குட். 6க்கு அருகில் அப்படின்னாக்கா டவுன், மட்டம் ரொம்ப மோசம். 12 கிட்டக்கு வந்துட்டேன்னா இன்னும் கொஞ்சம் மேம்படுத்திக்கலாம். இன்னும் நீங்கள் போய் 18 கிட்டக்கு ரீச் பண்ணலாம். ஸோ செல்ஃப் அசஸ்மெண்ட் கூட்டிட்டு எல்லாரும் நீங்கள் அவங்கவுங்க அசஸ் பண்ணிக்கணும். ஒரு 1 மினிட் டைம் தர எல்லாத்தையும் கூட்டிக்குவோம். போட்டுட்டேலா? ஓகே. ஸோ நீங்களே எத்தனை பேர் நல்ல இதில் சத்துவ குணத்தில் இருக்கீள், எத்தனை பேர் ரஜ குணத்தில் இருக்கீள், எத்தனை பேர் தமோ குணத்தில் இருக்கீள், எனி ஐடியா சொல்ல முடியுமா? சொல்லலாமா? நான் ரஜ குணத்தில் தான் இருந்தேன். மாதாஜி சேம் ரஜோ குணம் தான் மாதாஜி. 16 இருக்கோம் மாதாஜி. ஓஹோ, 16. வெரி குட். 16.
ஓகே, குட். இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணா சத்துவகுணத்துக்கு வந்துடலாம். அது இன்னும் ஒரு 6 மாசம் போச்சுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கே புரிஞ்சு போயிடும். அப்போ புரிஞ்சு போயிடும். எஸ். முக்குடங்களிலான மகிழ்ச்சி. சத்துவகுணத்துல முதல் விஷம் போன்றது, முடிவில் அமிர்தம் போன்றது, தன்னுணர்வு வரும். ரஜோகுணத்துல முதல்ல அமிர்தம் போன்றது, முடிவில் விஷம் போன்றது, புலன் இன்பத்திலிருந்து எழுப்புவது. தமோகுணம் மாயையால் ஆனது, உறக்கம், சோம்பேறித்தனம் மற்றும் மாயையினால் வருவது. தூக்கம் நிறைய தூங்குறவா, நிறைய சாப்பிடுறவா, இதெல்லாம் வந்து தமோகுணம். அது மட்டும் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ரஜோகுணத்துல இருக்கிறதுனால நோ ப்ராப்ளம் அட் ஆல். ரஜோகுணத்துல இருக்கிறவங்களா ஈஸியா சத்துவகுணத்துக்கு போயிடலாம். நம்ம வந்து அதாவது வேவரிங் மைண்ட், இப்படி போலாமான்னு பண்றதுனால தான் அந்த ரஜோகுணத்துல இருக்கும். அதை மெதுவா நம்மள கன்வெர்ட் பண்ணிட்டு நம்ம சத்துவகுணத்துக்கு போயிடணும். O son of Radha, that determination which is unbreakable, which is sustained with steadiness, steadfastness by yoga practice, and which thus controls the activities of the mind, life, and senses, is determination in the mode of goodness. Bhagavad Gita 18.33. எல்லாம் நம்மலாம் யோகா மூலியமா ப்ராக்டிஸ் பண்ணி, யோகானாக்கா நம்ம இது பண்ணி இந்த மாதிரி யோகா எக்ஸசைஸ் பண்ற அந்த மாதிரி இல்லை. யோகானா மூச்சு பயிற்சியும் உண்டு. நம்ம அஷ்டாங்க யோகாவில் 8 இருக்கு இல்லையா, அது ஏதாவது ஒரு 4-5 நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அந்த மாடலில் நம்ம வந்தோம்னாக்க நம்ம மோட் ஆஃப் குட்னஸ்க்கு வர முடியும். அதுக்கு மோட் ஆஃப் குட்னஸ் வரதுக்கு காலங்காத்தால எழுந்துக்கணும். குட்னஸ்க்கு உண்டான ப்ராப்பர் குட் குவாலிட்டிஸ்லாம் என்னென்னு உங்களுக்கே தெரியும், சொல்லி கொடுத்துருக்கேன். சாப்பாட்டு விஷயத்துலேருந்து சத்துவகுணத்துக்கு உண்டான சாப்பாடு சாப்பிடணும். அப்புறம் வந்து சாத்விக் ஃபுட்டு. அப்புறம் வந்து காத்தால் சீக்கிரம் எழுந்திருக்கணும். பகவானை பற்றி இதெல்லாம் கேட்கணும். கண் காது வந்து நல்லது தான் கேட்கணும் பகவானை பற்றி. வாயிலையும் நல்ல வார்த்தைகள் தான் வரணும். அஹிம்சையை ஃபாலோ பண்ணணும். அஹிம்சைனாக்க கெட்ட வார்த்தைகள் வாயில் வரக்கூடாது. அஹிம்சைனா குத்து கொலை பண்ணுறது அது மாத்திரம் இல்லை, வாயிலேருந்து வர வார்த்தைகளும் நல்ல வார்த்தைகள் வரணும். அடுத்தது இந்த மாதிரி ஒரு 10 இது இருக்கு இல்லையா சத்துவகுணத்துக்கு கேரக்டர்ஸ்லாம், அதை ஃபாலோ பண்ணணும். ஓகே. பொருள் இயற்கையின் அடிப்படையில் 4 வகையான ஆசிரமங்கள்: அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகியவை இயற்கையின் தன்மைகளில் பிராமணர்களால் செய்யப்படுகிறது. அதாவது 42nd ஸ்லோகம். 43rd ஸ்லோகம்: சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். ஸோ பிராமணர், சத்திரியர் வந்தாச்சு. விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைசியர்களின் இயற்கையான செயல்கள். வைசியர்களுக்கெல்லாம் என்ன தொழில்? விவசாயம், பசுக்களை பராமரிக்கணும், வியாபாரம் பண்ணுறதா வைசியர்கள். மெயினாக வியாபாரம் தான் வாழ்து. இயற்கையான செயல்கள் வைசியர்களும் இருக்காது. உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். மற்றவர்களுக்கெல்லாம் வீடை பெருக்கி கொடுக்குறேன்ட்டு வந்து செஞ்சு கொடுப்பா, பாத்திரம் தைச்சு தரேன்னு சொல்கிறாலே, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்யுது. அது மற்றவர்களுக்கு இன்னொருத்தருக்கு நம்மளால ஹெல்ப். ஹாஸ்பிட்டலில் வந்து வேலையெல்லாம் பார்த்து கொடுக்குறா, அது பேர் பேஷண்ட்லாம் கவனிச்சுக்கிறா, இதெல்லாம் வந்து சூத்திரர்களுடைய இது அப்படின்னு சொல்கிறேன். அதாவது இப்போ சூத்திரர்கள்னா இதெல்லாம் அந்த காலத்தில் இப்படி பொருள் இயற்கையின் முறைப்படியில் 4 வகை ஆசிரமங்கள் இருந்தது. ஸோ 4 kinds of ashramas based on the modes of material nature. Brahmanas, Kshatriyas, Vaisyas and Sudras are distinguished by their qualities of work, what justice air of the enemy in accordance with the modes of nature. Peaceful, self-control, austerity, இதெல்லாம் பிராமணாளுக்கு எல்லாம் இருக்குது. அங்கே தமிழில் படித்தாலும் அதே இங்கிலீஷில் கொடுத்துருக்கேன். ஓகே. ஹீரோயிசம், பவர், டிட்டர்மினேஷன், ரிசோர்ஸ்ஃபுல்னஸ், கரேஜ் இன் பேட்டில், இதெல்லாம் வந்து சத்ரியாஸ்க்கு. farming, cattle raising and business are qualities of work for Vaisyas. And for the Sudras, there is labor and service to others. Okay. அதுக்கு ஒரு ஸ்லோகம் இருக்கு. கமலா மாதாஜி 46 படிங்க. எஸ் மாதாஜி. யதஹ பிரவ்ருத்திர்பூதானாம் ஏன சர்வம் இதம் ததம் ஸ்வகர்மணா தம் அப்யர்ச்ய சித்திம் விந்ததி மானவஹ. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ, அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு
மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். எல்லா உயிர்வாழிகளும் பரமபுருஷனின் மிகச் சிறிய அம்சங்கள். எல்லா உயிர்வாழிகளின் ஆரம்பமும் பரமபுருஷனே. பொதுவாக வைஷ்ணவ பக்தர்கள் முழு முதற் கடவுளை அவரது அந்தரங்க சக்தியுடன் வழிபடுகிறார்கள். அவரது பகிரங்க சக்தி அந்தரங்க சக்தியின் திரிந்த பிம்பமாகும். அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அந்தரங்க சக்தியின் திரிந்த பிம்பமாகும். பகிரங்க சக்தி அந்தரங்க சக்தியின் திரிந்த பிம்பமாகும். ஸோ இந்த படம் போட்டுருக்கு. இதுல வந்து யாராவது இந்த பிக்சர்ல ஏதாவது ஒரு என்னன்னு சொல்ல முடியுமா? இந்த பிக்சரை பார்த்துட்டு யாராவது சொல்ல நல்ல பிக்சர் ஒழுங்காக கவனிக்கிறேன்னு அர்த்தம். பிராமணர் வந்து வேதங்கள் ஓதுறா. ஓகே. சத்திரியன், வைசியர், சூத்ராஸ். சத்திரியர் வந்து யாகங்கள் பண்றது சத்திரியோட வேலை. ஓகே. சத்திரியனோட வேலை என்ன? வாரியர். சத்திரியஸ் ஆர் வாரியர். சத்திரியர் வந்து போர் புரியறது, போர் பண்ணறது. அர்ஜுனன் எக்ஸாம்பிள். வைசிகாஸ் தொழில் பண்றார். வியாபாரம். சூத்ரா வந்து வேலை. மற்றவர்களுக்கு தொண்டு செய்யறது. சரி, இது நான் சொல்லி கொடுத்தேன், நீங்க அதை சொல்றேன். இன்னும் அந்த பிக்சர்ல வேற என்ன இருக்கு? கிருஷ்ணர், பரமாத்மா நடுவுல. ஆமா, பரமாத்மா இருக்காரு இல்லையா? அந்த பரமாத்மா எந்த ஜாதி? இது எல்லாத்துக்கும் மேல, மேல சுப்ரீம். எந்த ஜாதியும் இல்லை. அவர் பிராமணரும் இல்லை, சத்திரியனும் இல்லை, வைசியனும் இல்லை, சூத்ரனும் இல்லை. அவர் எல்லாருக்கும் பொது. அவருக்கு ஜாதியே கிடையாது, எல்லாருக்கும் சம்பந்தம். அதனால்தான் இந்த பகவத்கீதை யார் வேணாலும் படிக்கலாம். துலுக்காலும் படிக்கலாம், முஸ்லீம்ஸும் படிக்கலாம், பிராமணாலும் படிக்கலாம், கிறிஸ்டியன்ஸும் படிக்கலாம், எந்த ஜாதிக்காராலும் பார்சிஸும் படிக்கலாம். யாருக்கு மனசுக்குள்ள பிடிச்சிருக்கோ படிக்கணும்னு அவ எல்லாரும் படிக்கலாம்னு அதனால தான் இதை சொல்லணும். ரெக்கமெண்ட் பண்றது அதுக்கு தான். ஓகே. எஸ் கமலா மதிஜி 47 படிங்க. Yes, Mataji. Shreyan Swahadharmum Vigunaha Paradharma Savanishtitat Swabhavaniyatam Karma Urvan Apnoti Kilbisham. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவரது இயற்கைக்கு ஏற்ப விதிக்கப்பட்ட கடமைகளை பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவது இல்லை. ஒவ்வொருவரது தொழிற்கடமையும் பகவத்கீதையில் விதிக்கப்பட்டுள்ளது. பிராமணன், சத்திரியன், வைசியர் மற்றும் சூத்ரர்கள் கடமைகள் குறிப்பிட்ட இயற்கை குணங்களுக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ளன. பிறரது கடமையை ஒருவன் நகல் செய்யக்கூடாது. இப்போ சத்திரியன் பண்றான், வாரியரா இருக்கான், அதனால இந்த பிராமணன் போய் நானும் வாரியரா இருக்கேன்னா அவனால பிராமணனால பண்ண முடியுமா? பிராமணனுக்கு வேதங்கள்லாம் தான் படிக்க தான் தெரியும். அவன் போய் போர்ல போய் வாரியரா இருக்கிறதுக்கு பண்ண முடியுமா? பண்ண முடியும். அதை போய் பண்ணினா, நகல் பண்ணினா என்னன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து ஃபெயிலியர் தான் அது. அதனால அவ்வாழ்த்து பிறகு கடமையை ஒருவர் நகல் செய்யக்கூடாது. சத்திரியனான அர்ஜுனன் தனது எதிராளிகளுடன் போர் புரிய தயங்கி கொண்டிருந்தான். அந்த போர் அத்தகு போர் பகவானான கிருஷ்ணருக்காக நடத்தப்பட்டால் இழுந்துவிடும் பயத்திற்கான அவசியம் எதுவுமில்லை. அதனால பகவானை நினைச்சு நம்ம சத்திரியன் போர் பண்ணிடணும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு பண்ணினானாக்க அதுக்கு அழிஞ்சு போயிடுதோம் அப்படின்றதுக்கு பயப்படுறதுக்கு அவசியமே இல்லை, அவசியம் எதுவும் இல்லை. அது மாதிரி இப்போ இங்கே எல்லாரும் நிற்கிறது இல்லையா? குரங்கு, யானை, இருக்கு, யானை, மீன் இருக்கு, எல்லாமே, நாய் இருக்கு, எல்லாமே இருக்கு. இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டு கிளைம் த ட்ரீ. யார் இதில் ட்ரீயை வின் பண்ணுறாளோ அவள் தான் வின்னர் அப்படிங்கிறான். இந்த இடத்துல போய் இப்போ நம்மளும் போய் நிற்க முடியுமா? ஏன் நிற்க முடியாது? எல்லாம் டிஃப்ரெண்ட் நேச்சர் ஒன்றுத்துக்கும். குரங்கு பண்டு ஃபாஸ்ட்டாக போகும், யானை மெதுவாக போகும். அதுவும் யானை மரத்து மேலே ஏற முடியாது அதனோட வெயிட்னால. மீன் தண்ணியை விட்டு வந்தாலே மீன் இதில் போயிடும், மரத்து மேலே எப்படி ஏற முடியும்? நாய்க்கு இது மற்ற யாராலையும் பண்ண முடியும். இதில் ஜெயிக்க போகிறது யாரு? குரங்கு. அவளுக்கு கொடுத்த வேலையை அவா செய்யணும். யானை வந்து தகுந்த வேலை, செய்யக்கூடிய வேலை அவளுக்கு விதிச்சிருக்கு இல்லையா? அந்த விதிச்ச வேலையை செய்யணும். இந்த இடத்துல யானை வந்து குரங்கு ஏறுனா அதுதான் வின்னர், நிச்சயமா வின்னர். அது யானைக்கு நிச்சயமா அதுக்கு லாஸ்ட் தான், அது சான்ஸே இல்லை. இதுவும் அதே மாதிரி தான். ஃபிஷ்ஷும் தண்ணியை விட்டு அது மரத்து மேலே எங்கே ஏற முடியும்? அதனால ஃபர்ஸ்ட் கிளைம் த ட்ரீ வித் த வின்ஸ் அப்படின்னு சொல்றேன். இந்த மாதிரி நமக்கு சம்பந்தமில்லாத ஒரு வேலையை போய் எடுத்துட்டு அந்த மாதிரி பண்ணி அதில் நமக்கு ஜெயிக்க முடியலையே. எந்த இதுலையுமே எடுத்துக்கலாம்.
இப்போ நம்மளே எடுத்துக்கோ, சின்ன வேலை நமக்கு வந்து ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். நமக்கு அதுக்கு பேசிக்காக என்னன்னு தெரியாத, நான் அந்த கம்பெனியில் பெரிய ஜென்ரல் மேனேஜராக நான் தான் போய் சேருவேன் அப்படின்னு உட்காந்துக்க நமக்கு அர்த்தமே இல்லையே. முதல்ல பேசிக்காக கிளார்க் வேலையில் என்ன அப்படிங்கிறதே தெரியாது. அதை உட்காந்து முதல்ல கற்றுக்கணும். கற்றுட்டு மேலே மேலே போய் நம்ம பெரிய வேலைக்கு ஜென்ரல் மேனேஜராக போய்க்கலாம் அதே கம்பெனியில். எடுத்த உடனே எனக்கு ஜென்ரல் மேனேஜர்னா இதே மாதிரி தான். வின் பண்ண முடியாது, தோற்று தான் போகணும், ஃபெயிலியராக தான் ஆகும். அதனால எஸ் சொல்லுங்க. என்னமோ சொல்ல வந்த லட்சுமி வெங்கடரமன். ஓகே, அதனால நமக்குன்னு எது கரெக்டாக வருதோ அந்த முதல்ல அந்த ஒர்க்கை தெரிஞ்சுட்டு அதை ஆரம்பிச்சாச்சுன்னா அதில் சக்ஸஸ் ஆகணுங்க வெளியே இன்னொருத்தரோட வேலையை போய் நம்ம பண்ணணும்னு ஆசைப்படக்கூடாது. ஓகேயா? அதுதான் இந்த இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் 47. அதுக்கு தெரிஞ்சு வச்சுங்க. 54 படிங்க கமலாஜி. கமலாஜி 54. ब्रह्मभूतः प्रसन्नात्मा न शोचति न काङ्क्षति समः सर्वेषु भूतेषु मद्भक्तिं लभते पराम्. இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகிறான். அவன் என்றும் கவலைப்படுவது இல்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர் வாழ்களிடம் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகைய நிலையில் அவனது தூய பக்தி தொண்டை அடைகிறான். பூரணத்துடன் ஒன்றாக இணையும் பிரம்மபூத நிலையை அடைவதே அருவவாதிகளின் இலட்சியமாகும். ஆனால் உருவவாதிகளான தூய பக்தர்களை பொறுத்தவரை அந்நிலையில் அந்நிலையில் இருந்து மேலும் முன்னோக்கி சென்று தூய பக்தி தொண்டில் ஈடுபடுவதே லட்சியம். வெறும் டிவோட்டியா இருக்கலாம், பியூர் டிவோட்டியா போகணும்னு தான் ஆசைப்படணும். ஓகே, அதாவது எல்லாத்தையும் சமநோக்கு நிலையில பார்க்கலாம். விரிவாழ்டும் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகைய நிலையை எனது தூய பக்தி தொண்டை அடைகிறான். எதையும் விரும்பணும், இதை வேணும் அதை வேணும்னு அப்படி ஆசைப்படாம அந்த மாதிரி படம் இவங்க உட்காந்து இந்த படம் பிக்சர்ல நோட் பண்ணி எல்லாம் புரிஞ்சு போகணும். எல்லாத்தையும் சமநோக்கில் பார்த்துட்டு அவன் பகவான் அடையணும்னு தான் அவனோட ஒரே குறிக்கோள். எஸ்மா 55 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. பக்த்யா மாம் அபிஜானாதி யாவான் யஸ்யாஸ்மி தத்வதஹ ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷ்யதே ததனந்தரம். பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகைய பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். பகவானுடைய கோலோக விருந்தாவனுக்கு நம்மளாம் போகணும்னாக்க பக்தி தொண்டு தான் அவரை முழுசா நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு வழி. அதை முழுசா புரிஞ்சுட்டாச்சுனாக்க நம்ம வந்து அந்த முழுமையான கிருஷ்ணா கான்சியஸ்ல போயிட்டோம்னாக்க அதுலேருந்து இறைவனை அவருடைய கோலோக விருந்தாவனுக்கு போக முடியும். அதுக்கு ஈஸியஸ்ட் வே இந்த கலியுகத்துல சாண்டிங் த மகாமந்திரா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓகே, ஜட வாழ்வின் கருத்துக்களில் இருந்து விடுபடுவதை உள்ளடக்கியது முக்தி. பிரம்மனாக ஆவது என்றால் தன்னுடைய அடையாளத்தை இழந்து விடுவது என்பது அப்பொருள் அல்ல. அவர் அங்கு பக்தி தொண்டும் இருக்கிறது. பக்தி தொண்டு இருக்கும் வரை அங்கே இறைவன், பக்தன், பக்தி தொண்டின் வழிமுறை ஆகியவை இருத்தல் அவசியம். இத்தகைய ஞானம் முக்திக்கு பிறகும் அழிவுறுவதில்லை. பரமபுருஷனின் உறவில் ஈடுபட்டு அவருக்கு தொண்டு செய்வதை குறிக்கும். உதாரணமாக ஒரு பச்சை நிற பறவை ஒன்று பச்சை மரத்தில் நுழைந்தால் அது அந்த மரத்துடன் ஒன்றாக ஆவதற்கு இல்லை, தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு அதுக்காக அது போறதுன்னு அர்த்தம் இல்லை. அது எதுக்காக அங்கே போறது? அந்த மரத்துல இருக்க பழங்கள் எடுக்கலாம், எதையாவது எடுத்து சாப்பிட்றதுக்கு நமக்கு கிடைக்குமான்னு அங்கே போகிறது. அந்த மாதிரி நாம் கடலின் ஆழத்திற்குள் சென்று பார்த்தால் பல்வேறு உயிர் வாழ்க்கையை காண முடியும். நம்ம இங்கே மேலோட்டமாக இருக்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். இன்னும் கடலுக்கு அடியில் டீப் சீல எல்லாம் போய் பாருங்க, டீப் ஓஷன்ல எல்லாம் போய் பாருங்க, எவ்வளோக்கெல்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் நம்ம எல்லாரிலையும் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அதெல்லாம் போய் பார்த்துலாம் உயிர் வாழ்க்கையில் காண முடியும். கடலின் மேற்பரப்பை அறிந்திருந்தல் மட்டும் போதாது, சூப்பர்ஃபிஷியலாக தெரிஞ்சா மாத்திரம் போதாது. கடலுக்கு ஆழத்துல போய் அங்கே இருக்கிற நீர்வாழிகளை பற்றி முழு அறிவு வேண்டும். அதாவது இந்த அத்தியாயத்தின் 11வது அத்தியாயத்துல கூறப்பட்டபடி பக்தி தொண்டால் மட்டுமே அவரை அடைய முடியும் என்பதை இங்கு உறுதி செய்யப்படுகிறது. நம்மளாம் இப்போ எப்படி இருக்கோம்? கடலுக்கு மேற்பரப்புல தான் இருக்கோம். இன்னும் டெப்த் ஆஃப் த சீக்கு போய் அங்கே இருக்கிற உயிர்வாழிகள் எல்லாம் பார்க்குற மாதிரி நம்ம இன்னும் பக்தி தொண்டில் நம்ம முன்னேறினா தான் பகவானை நம்ம
அடைய முடியும், பகவானை திருநாட்டுக்குள் நுழைய முடியும். ஓகே, பகவான் கிருஷ்ணரையும் அவரது சொந்த விரிவுகளையும் மன அனுமானத்தினாலோ பக்தர்களாலோ புரிந்து கொள்ள முடியாது. பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ள யாரேனும் விரும்பினால் அவர் ஒரு தூய பக்தரின் வழிகாட்டுதலின் கீழ் தூய பக்தி தொண்டை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் பரமபுருஷ பகவானை பற்றிய உண்மை எப்பொழுதும் மறைந்தே இருக்கும். அது நல்ல டீட்டெயில்டாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னாக்க நமக்குன்னு ஒரு ஆன்மீக குருவை வச்சுக்கணும். எஸ்மா 56 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. சர்வ கர்மாண்யபி சதா பூர்வாணோ மதவ்ய ஆஶ்ரயः மத் பிரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். தூய பக்தனுக்கு காலத்தின் எல்லைகள் கிடையாது. அவன் சதா சர்வ காலமும் 24 மணி நேரமும் 100% பரமபுருஷனின் வழிகாட்டுதலின் கீழ் செயல்களில் ஈடுபட்டுள்ளார். கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருக்கும் பக்தனிடம் பகவான் மிக கருணையிடம் உள்ளார். எல்லா கஷ்டங்களுக்கும் மத்தியிலும் தெய்வீக யோகமான கிருஷ்ண யோகத்தை அடைகிறான். எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் அவன் தெய்வீக யோகத்தை அடைகிறான். எஸ்மா 58 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. மச்சிதः சர்வதுர்காணி மத் பிரசாதாத் தரிஷ்யசி அத சேத்வம் அஹங்காராத் ந சோக்ஷ்யசி வினங்ஷ்யசி. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கற்றுண்ட வாழ்வின் எல்லா தடங்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகைய உணர்வின்றி அகங்காரத்துடன் நாம் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். பகவானே அவர்கிட்ட உணர்வுல நிலை பெற்று கருணையால மரிசியால கிருஷ்ணாஸ் மரிசி எல்லாம் நம்ம நல்லா இருக்கோம்னா கிருஷ்ணாஸ் மரிசிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். கற்றுன்ற எல்லா தடங்களையும் கடந்து விடு. ஆனால் அத்தகைய உணர்வின்றி அந்த மாதிரி இல்லாம எல்லாம் நான் தான் பண்ணேன், எல்லாம் என்னோட தான், நான் தானே படித்தேன், நான் படித்ததுனால நான் வேலைக்கு போகிறேன், நான் அதனால சம்பாதிக்கிறேன், எல்லாம் என்னோட தான், ஐ எம் த டூயர், ஐங்கிற அந்த வார்த்தைக்கு மறந்து போயிட்டு எல்லாம் கிருஷ்ணாஸ் மரிசி அப்படின்னு நம்ம கிருஷ்ணனோட கருணையால் தான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு அந்த ஹம்புலாக இருக்க முதல்ல நம்ம கற்றுக்கணும். அந்த மாதிரி இருந்தாக்க நமக்கு இன்னும் மேலே மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது இல்லையா? இன்னும் மேலே மேலே முன்னேறுவோம். சான்ஸ் இல்லை, நிச்சயமாக உண்டு. அதை விட்டுட்டு நான் தான் ஐ எம் த டூயர்னு சொல்லிதாக்க அழிந்து விடுவாய் அப்படிங்கிறார். கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் தனது வாழ்வில் கடமைகளை ஆற்றுவதற்காக அதிகமாக கவலைப்படுவது இல்லை. எல்லா கவலைகளிலிருந்தும் விடுதலை பெற்ற மிகச்சிறந்த நிலைமையை முட்டாள்களால் புரிந்து கொள்ள முடியாது. கிருஷ்ண உணர்வில் செயல்படுபவருக்கு பகவான் நெருங்கிய நண்பர். பகவான் தன்னையே தன் நண்பனிடம் அளிக்கின்றார். கிருஷ்ண உணர்வில் செயல்படாதவர் பிறப்பு இறப்பு கடலின் தொழிலில் தன்னையே அழைக்கிறார். திரும்பி திரும்பி பிறப்பு இறப்புல மூழ்கி அதுல தான் இருந்துருக்கணும். 61 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. ஈஸ்வரः சர்வபூதானாம் ஹிருதேஷேர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வம் பூதானி யந்த்ராரூடானி மாயையா. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் விட்டுள்ள முழு முதற் கடவுளே வழி நடத்துகிறார். எல்லாரோட இதயத்திலையும் யாரெல்லாம் இருக்கா? நம்மளோட ஆத்மா இருக்கு, அவங்களோட ஆத்மா இருக்கு, கூடவே பரமாத்மா, எல்லாருக்கும் பொதுவான பரமாத்மா ஒவ்வொருவருடைய இதயத்திலும் இருக்கிறார் அப்படிங்க தெரியணும். அர்ஜுனன் எல்லாவற்றையும் அறிந்தவன் அல்ல. போரிடுவது கூடாது என்பது அவனது முடிவு. போரிடுவதா வேண்டாமா, போரிடணுமா போரிட வேண்டாமா அப்படி அவர் என்பதில் அவரது முடிவு. வரம்பிற்கு உட்பட்ட ஜீவாத்மாவே எல்லாம் அல்ல என்று பகவான் அறிவுறுத்துகிறார். எல்லாமே பகவான் சொல்ல, நீ குழப்பமா இருக்காது அப்படின்னு ஜீவாத்மா தான் எல்லாம் அல்ல அப்படின்னு நினைச்சுக்கோ. அவனை எப்போதும் பகவானின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளான். எனவே அவனது கடமை அவனிடம் சரணடைவது. அதனால உன்னோட கடமை நீ சரணடைஞ்சனாக்க உனக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும். உன்னோட இது போரிடுது, சத்திரியனா இருக்கிறதுனால நீ போரிடுறது தான் உன்னோட இது. இந்த பக்கத்துல இருக்க இந்த பிக்சர்ல என்ன கொடுத்துருக்கு யாருக்காவது சொல்ல தெரியுமா? நம்ம முன்னாடி ஒரு வாட்டி பார்த்தாச்சு இந்த படம், செகண்ட் டைம் போட்டிருக்கேன். இதுல 2 பேர்ட்ஸ் இருக்கு. ஓகே, நம்ம இதயத்தில் இருக்கிற ஆத்மா ஒரு பேர்டு, பரமாத்மா ஒரு பேர்டு.
இந்த ஆத்மாங்கிற பேர்டு இந்த பழத்தை கொத்தி கொத்தி திங்கிறது இல்லையா? அதை யாரு கூட நின்று பார்த்துட்டு இருக்கா? பரமாத்மா. பரமாத்மாங்கிற பேர்டு அது பார்த்துட்டு இருக்கு. ஸோ நம்ம பண்ற காரியங்கள்லாம் இப்போ உட்காந்து நான் கிளாஸ் எடுத்துருக்கேன். நான் கிளாஸ் எடுத்துட்டு ஓ மங்களம் கிளாஸ் எடுக்கிறா அப்படின்னு என் கூடவே இருக்கிற என்னோட இதயத்துல இருக்கிற பரமாத்மா என்ன பார்த்துட்டு இருக்காரு. இப்ப நீங்க எல்லாம் கிளாஸை கவனிக்கிறீங்களா இல்லையா? உங்களையும் கவனிச்சுட்டு இருக்காரு. அதனால அந்த இதயத்தில் இருக்கிற ஆத்மா அண்ட் பரமாத்மா அதை நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரம். இயந்திரம்னா என்ன? நம்ம உடலை அதுக்குள்ள இருக்கிற உயிர்வாழ்களின் பயணங்களையும் அவ பண்ற காரியங்கள் எல்லாம் அவரை இதயத்தில் விட்டுள்ள முழுமுதற் கடவுளே வழி நடத்துகிறார். இப்ப எழுந்துட்டு போய் இது பாலை குடிக்கணும், காஃபியை குடிக்கணும், டீயை குடிக்கணும்னு எல்லாரும் போறோம் இல்லையா? அதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்ம போறோம், அது பகவான் தான் நம்மள வழி நடத்துகிறார். சரி போய் இந்த வேலையை பண்ணு, அதை பண்ணு, இது பண்ணு, எல்லாத்துக்கும் அவர் தான் கூட இருக்காருங்கிறதுக்கு தான் இந்த ஸ்லோகமும் அதுவும் இந்த பிக்சரும் இதை புரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் கடவுள் தான் வழி நடத்துகிறார். எஸ் 62 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Tvameva charanam gaccha sarvabhavena bharata tat prasadat param shantim sthanam prapsyasi shashvatam. மறந்த வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்தியமான இடத்தையும் நிறைவார். அவர்கிட்ட ஃபுல்லா சரண்டர் ஆயிடணும். அதான் பாதி சரண்டர் ஆயிட்டு ஆறாம் மனசுல எல்லாம் பண்ணக்கூடாது. ஃபுல்லா சரண்டர்ட் அப்படின்னு இருந்தோம்னாக்க அவரோட கருணையால மரிசியால தெய்வீக அமைதியும் உன்னதமான நித்திய இடத்தையும் நிச்சயமாக அடைய முடியும். ஒவ்வொருவருடைய இதயத்தில் வீட்டிற்கும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளிடம் உயிர் வாழி சரணடைய வேண்டும். அது அவனை ஜட வாழ்வில் எல்லாவித துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கும். இறுதியில் முழுமுதற் கடவுளை சென்று அடைகிறான். ஓகே, நம்ம கிட்ட இப்போ கடவுள் பரமாத்மா இருக்கார் அப்படிங்கிறது நமக்கு ஆத்மா அப்படிங்கிறத படிக்கிறோம் இல்லையா? இதெல்லாம் எப்படி நம்ம கண்டுபிடிச்சிக்க முடியும்? யாருக்காவது சொல்ல தெரியுமா? சாப்டர் முடிஞ்சாச்சு. பகவத்கீதையில் எவ்வளவு வந்திருக்கே புரிஞ்சிருக்கேன்னு பார்க்கலாம். எப்படி அதை நம்மளால கண்டுபிடிக்க முடியும்? இதை சொல்லிட்டீங்கன்னா நீங்க 90% இந்த பகவத்கீதையில அந்த பகவான்கிட்ட நெருங்கி வந்துருக்கேன்னு அர்த்தம். சொல்லுங்க. எஸ், எனிபடி? பிரபுஜிஸ், மாதாஜிஸ், क्वेश्चन ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணுங்கம்மா. நான் என்ன கேக்குறேன்னா, இப்போ நம்ம ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கு எல்லாம் சொல்றோம் இல்லையா? ஒருத்தருடைய இதயத்தையும் இது இருக்குங்கிறத எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும்? எப்படி தெரியும்? ஒரே ஒரு வேர்டு உங்களுக்கு நல்லா எல்லாருக்கும் தெரியும். நான் சொன்னதுக்கு அப்புறம் ஆமா ஆமா அப்படிங்க. அப்புறம் காற்றுல ஒரு வாசனை பொருள் திரவியம் இருக்கு. சென்ட் போட்டுக்கிறோம். சென்ட் போட்டோடனே அது காற்று எப்படி அது சென்ட் அடிச்சுடுது, அந்த காற்றோட படுது. ஆனா அது நம்மளால முகர முடியுது. அதே மாதிரி இங்க என்ன இதுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதுக்கு ஒண்ணு நம்மளுடைய எதனால நம்ம அதை எஸ் வெறும் உணர்வு சொன்ன போதும் ஃபீலிங்ஸ் உணர்வுகளால அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஓகே, வெரி குட் லட்சுமி வெங்கடரமன். புரிஞ்சு உணர்வுகள் தான் இம்பார்ட்டன்ட். அதுதான் ஃபீலிங்ஸ்ல தான். எப்படி இல்லைன்னா ஆத்மானா என்ன? ஆத்மா இதயத்தில் இருக்குங்கிறது எங்க ஆத்மா எனக்கு தெரியலன்னு எங்க தெரியும்? இப்படி போய் தேடுறது ஃபீலிங்ஸ். நம்ம அது ஆத்மா இருக்கு, ஏன்னா அந்த ஆத்மா இருக்குங்கிறதுக்கு முன்னே யாராவது செத்து போயிட்டா அப்படின்னா அந்த ஆத்மா போச்சுனதுக்கு அந்த பாடி டெட் பாடிங்கிறோம். உடனே அந்த ஆத்மா இருக்கிற வரைக்கும் அவ பேரை சொல்லி கூப்பிட்டு இருக்கோம். அந்த ஆத்மா அதுலேருந்து கிளம்பினதுக்கு அப்புறம் அதுக்கு டெட் பாடின்னு சொல்லிடுறோம், பாடின்னு விடுறோம். அதுக்கப்புறம் அது வரைக்கும் அவளுக்கு உயிர், அந்த ஆத்மாவுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் இருக்குல்ல இல்லையா? அதனால இதெல்லாம் எப்படி நம்மளால உணர முடியும்? பை ஃபீலிங்ஸ், உணர்வுகளால தான் நமக்கு கண்டுபிடிச்சிக்க முடியும். ஓகே, எஸ்மா 18.63 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Iti te jnanam akyatam guhyat guhyataram maya imrushaitat aksheshena yatechasi tata guru. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். நான் உனக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டேன்ப்பா. இவர் சொல்றார், கிருஷ்ண பகவான் சொல்றார், ரகசியமானது அதையும் விட இன்னும் ரகசியமான ஞானத்தையும் உனக்கு சொல்லி கொடுத்துட்டேன்.
இதுக்கப்புறம் முழுமையாக நீ நல்லா கவனமாக சிந்திச்சு யோஜனை பண்ணி நீ செய்ய விரும்புவதை செய். இஸ் எ வெரி குட் டீச்சருங்கிறதுக்கு உங்களுக்கு இந்த ஸ்லோகத்தில் தெரியும். நீ செய்ய விரும்புவதை செய். நான் சொல்லித்தரத்தை சொல்லி கொடுத்துட்டேன். நீ செய்ய விரும்புவதை செய் அப்படிங்கிறது இல்லையா? இப்போ அது ஜீவாத்மாவின் சின்னஞ்சிறு சுதந்திரத்தில் கடவுள் தலையிடுவதில்லை. தனது இதயத்தில் வைத்திருக்கும் பரமாத்மாவிடம் அர்ஜுனன் சரணடைய வேண்டும் என்பதே அவனுக்கு உரைக்கப்பட்ட மிகச்சிறந்த அறிவுரையாகும். நீ பரமாத்மாட்ட சரணடை. ஏன்னா பரமாத்மா சொல்லித்தரது நல்லதுதான் சொல்லித்தரப்படுறார் உனக்கு. அவர் சொல்றபடிக்கு நீ பண்ணு. Okay, 63, 64. Yes. Kamala Mataji, 65 padingo. Manmana. 0.34, okay. Manmana bhava mat bhakto matyaji mam namaskuru mam evaishyasi yutvaivam atmanam matparayanah. Manmana bhava mat bhakto matyaji mam namaskuru mam evaishyasi satyam te pratijane priyosi me. இந்த 18.65 ஸ்லோகம் வந்தாச்சு. நம்ம மொத்தம் 78 ஸ்லோகம் இருக்கு. 65வது ஸ்லோகம். எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வழக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். இந்த சத்தியத்தை, இந்த ஞானத்தை உனக்கு நான் ஏன் சொல்லித்தரேன்? நீ என்னுடைய டியரஸ்ட் ஃப்ரெண்டு. அதுக்காக தான் உனக்கு நீ பண்ணினேனாக்கா என்கிட்ட வந்து அடைவாங்கிறத ஐயம் இல்லைன்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ இந்த ஸ்லோகத்து பக்கத்தில் இந்த 9.34 ஸ்லோகம் ஏன் எழுதியிருக்கேன்? யாருக்காவது சொல்ல தெரியுமா? அதுவும் அதே மீனிங் தான். ஆமா, மன்மனா பவ பத் பக்தோ, இதுலயும் ஃபர்ஸ்ட் லைன் அதே தான். மத்யாஜி மாம் நமஸ் குரு, அதே தான். மாம் ஏவைசி யுக்வம், அதுக்கு பதிலாக யுக்வைவம்க்கு பதிலாக சத்தியம் தே அப்படின்னு வந்திருக்கு. ஓகே, அது லாஸ்ட் 2 லைன்ஸ் தான் கொஞ்சம் கொஞ்சம் மாறும். பிரதிஜானே பிரியோ அசி அசிமே. உனது மனதை எப்போதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக என்னிடம் வருவாய். ஆல்மோஸ்ட் சேம் தான் ரெண்டுமே. ஸோ இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அட்வான்ஸ் லெவல்ல எல்லாம் உங்களுக்கு எஸ்ஏ எழுதுறச்சு யூஸ் ஆகும். ஸோ இந்த 18.65 ஸ்லோகம் வரும்போது இந்த ஸ்லோகத்தையும் சேர்த்து 9.34 சேர்த்து எழுதிக்கலாம். ஓகே, கம்பேரிசனுக்கு. அதாவது ஞானத்தின் ரகசியமான பகுதி என்ன? கிருஷ்ணரின் தூய பக்தனாக ஆக்கி எப்போதும் அவரை பற்றியே நினைத்து அவருக்காகவே செயல்பட வேண்டும். கிருஷ்ணரின் மீது, அதாவது எந்த மாதிரி கிருஷ்ணரை வச்சுக்கணும்? 2 கரங்களில் புல்லாங்குழலையும் தலைமுடியில் மயில் இறக்கியும் தாங்கி நீல நிற மேனியில் அழகான திருமுகத்துடன் விளங்கும் உருவத்தின் மீது ஒருவன் தனது மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். பக்தன் தனது மனதை அர்ஜுனனுக்கு முன்னால் இருந்த அந்த ரூபத்தின் மீது மட்டுமே ஒருமுகப்படுத்த வேண்டும். அர்ஜுனனுக்கு முன்னாடி அவர் எப்படி காட்சி கொடுத்திருந்தார், அதே உருவத்தை தான் நம்ம வச்சு வழிபட வேண்டும். கிருஷ்ணரின் ரூபத்தை மட்டுமே ஒருமுகப்படுத்த வேண்டும். இதுவே ஞானத்தின் மிக மிக ரகசியமான பகுதியாகும். இதுதான் ஞானத்துக்கு ரொம்ப ரகசியமான பகுதி. இது வந்து கிருஷ்ணரது தூய பக்தனாக்கி ஆகி அவரை பற்றியே நினைத்து அவருக்காகவே செயல்பட வேண்டும். இதுவே ஞானத்தின் மிக ரகசியமான பகுதி. எஸ் மா 66 படிங்க. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் வ்ருஜ அகம் தா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுசஹ. எல்லா விதமான தர்மங்களையும் தொடர்ந்து என்னிடமே மட்டும் சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைகளிலிருந்தும் நான் விடுவிக்கிறேன், பயப்படாதே. பரபிரம்மன் பரமாத்மா வஜ்ராசிரமம், சந்நியாசம், பற்றின்மை, மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துதல், தியானம் என பலதரப்பட்ட தர்மங்களை அவர் பல்வேறு வடிவுகளில் விளக்கினார். தன்னிடம் சரணடைந்தால் போதும், எல்லா பாவங்களிலிருந்தும் காக்கும். ஏனெனில் இறைவன் தானே அவனை பாதுகாப்பதாக சத்தியம் செய்து கொடுக்கிறார். அதனால என்னை வந்து எங்கிட்ட சரணடைஞ்சா போறோம். சரண்டர் டு ஹிம். ஓகே, இப்ப இனிமே வந்து இந்த ஸ்லோகங்கள்லாம் வந்து இங்க சஞ்சய் வாட்சர் அதே நிமிஷம். எஸ் 67 படிங்க கமலாஜி.
idam tena tapaskaya na bhaktaய kadachana na chashushrushave vachyam na chamam yopyasuyati. இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவருக்கோ பக்தி இல்லாதவருக்கோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ என் மீது பொறாமை உள்ளவருக்கோ ஒருபோதும் விளக்கப்பட கூடாது. அது பகவான் மேல நம்பிக்கை இல்லாதவர்கள்ட்டெல்லாம் போய் சொல்லி இருக்கிறது என்ன பிரயோஜனம்? செவுத்திட்டு கூட பேசிட்டு இருக்கலாம் அதுக்கு பதிலாக. அதனால பக்தி இருக்கிறவள்கிட்ட போய் சொன்னாக்க அவ மேல மேல டெவலப் பண்ணிக்க முடியும் இல்லையா? இது ஒரு பெரிய ரொம்ப ரகசியமான ஞானம். எஸ்மா 68 படிங்க கமலாஜி. य इदं परं गुह्यं मद्भक्तेष्वभिदास्यति भक्तिमयि परां कृत्वा माम् एवैष्यत्य संशयः. 69 படிச்சிருந்தோம் கமலாஜி. 69 படிச்சிருந்தோம். 69 படிச்சிட்டுமா? ஓகே ஃபைன். न च तस्मान् अनुशेषु कश्चिन्मे प्रियकृतमः भविता न च मे तस्मात् अन्यहो प्रियतरो भुवि. 68ல இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகிறார் அப்படிங்கிறார். இதுல 69ல என்ன சொல்றார்? அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இந்த உலகில் யாருமே இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியமானதாக யாரும் ஆக முடியாது. இதுக்கு நல்ல பியூர் எக்ஸாம்பிள் ஸ்ரீலா பிரபுபாதா தான். அதனால தான் அவர் படத்தை நடுவில் வச்சிருக்கோம். இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகிறான். பகவத்கீதை உள்ளது உள்ளபடி எடுத்துரைப்பதற்கு நேர்மையாக யார் ஒன்று முயன்றால் பக்தியின் செயல்களில் அவன் முன்னேற்றம் அடைந்து வாழ்வின் தூய பக்தி நிலையை அடைவான். இதன் விளைவாக கடவுளின் திருநாட்டுக்கு திரும்பி செல்வது உறுதி. அவரை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவரை விட பிரியவனாக யாரும் ஆகவும் முடியாது அப்படின்ட்டு சொல்றாரு. ஸோ 68, 69ல பகவானுக்கு பிரியமானவக பகவத்கீதையை பற்றி சொல்றவெல்லாம் டிவோஷனல் சர்வீஸ் பண்றவெல்லாம் அவருக்கு பிரியமானவராக ஆக முடியும். இப்போ நம்மலாம் இப்போ இந்த கிளாஸ் படிச்சிருக்கோம். நம்ம இம்மீடியட்டாக என்ன டிவோஷனல் சர்வீஸ் பண்ண முடியும்? சாண்டிங் பண்ண முடியும். ரெண்டாவது இந்த கிளாஸ் முடிஞ்சாச்சுன்னா நெக்ஸ்ட் கிளாஸ் ஜூலை 11 ஆரம்பிக்கிறது. அதில் எல்லாரையும் சேர சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒரு 4 பேரையான்னு நம்ம சொல்லி இது பண்ணினாக்க அவங்க ஜாயின் பண்ணுவாங்க. 4 பேர் சொன்னீங்கன்னாக்க அவங்க நம்ம கிளாஸ்க்கு ஜாயின் பண்ணுறதுக்கு ஏற்பாடு. நம்ம கிளாஸ்க்கு இல்லை, எந்த கிளாஸ்க்காவது எந்த லாங்குவேஜ் வேணாலும் நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா அது பண்ணினாங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு ஒரு டிவோஷனல் சர்வீஸ். ஓகே. 70 படிப்போம் கமலாஜி. हरे कृष्णा कमला जी. Yes Mataji. Atyeshyate cha imam अन्यं संवादम् आवयोः ज्ञान यज्ञेन तेनाहम् इष्टः स्यामिति मे मतिः. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வெளிப்படுவான் என்று நான் அறிவிக்கிறேன். இந்த புனிதமான இதை நம்ம இப்போ 2 பேரும் பேசின டைலாக் இருக்கு இல்லையா, அந்த கான்வர்சேஷனை அவள் அதை பார்த்தா அவளோட அறிவாலே என்னை அதை படிக்கிறச்சு 45 மினிட்ஸ் தான் பேசியிருக்காரு இல்லையா. அவள் 2 பேரும் வார்ஃபீல்டில் பேசியிருக்கா. அந்த 45 மினிட்ஸில் பேசுனதை நம்ம 18 டேஸ் கிளாஸில் படிக்கிறோம். ஆனால் 18 டேஸில் படிக்க முடியாது. 1 வருஷம் மினிமம் ஆகும். இது நல்லா புரிஞ்சுக்கணும்னா மினிமம் 1 இயர் ஆகும். ஓகே. அதனால கொஞ்சம் சீரியஸாக உட்காந்து நம்ம பண்ணினோம்னாக்க 1 இயரில் புரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். 71 படி. இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கிறேன். 71 படிக்க கமலாஜி. Yes Mataji. Shraddhavan anasuyascha shrunuyadapi yo naraha sopi muktaha shubhalokan prapnuyat punya karmanam. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யார் ஒருவன் கேட்கிறானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணிய செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைவார்கள். இதை கேட்டாலே போதும். ஸ்மரணம்னு சொல்லி கொடுக்குறோம் இல்லையா, அது நம்மளால போய் நமக்கு சொல்ல முடியாட்டாலும் பொறாமையின்றி இதை வாயை அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறது கேட்கறதா கூட அதுவே நமக்கு
பகவான் மீது பொறாமையுடைய நபர்களிடம் பகவத்கீதை விளக்கப்படுவதை பகவான் பகிரங்கமாக தடுக்கிறார். பகவத்கீதை பக்தர்களுக்கு மட்டுமே. ஓகே, எஸ் 73 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Arjuna vacha nashto moha smritirlabdha tvat prasadanaya chuda siddhitosmi gata sandeha karishe vachanam tava. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்து விடுபட்டு நான் தற்போது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். ஸோ கடைசியா அர்ஜுனா வாட்சர் அர்ஜுனன் சொல்றார், கிருஷ்ணன்கிட்ட வீழ்ச்சி, என்னோட மயக்கங்கள்லாம் தெரிஞ்சு போச்சு, என்னோட குழப்பங்கள்லாம் தெரிஞ்சு, உங்களோட கருணையால், உங்களோட மனசியால் நான் மறுபடியும் நான் நினைச்சபடி நினைவு வந்துடுச்சு. எனக்கு சந்தேகத்துல எல்லாம் எனக்கு கிளியர் ஆயிடுச்சு. நான் உறுதியாக இருக்கேன், போர் புரியறதுக்கு உறுதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். 73 ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட். பகவானின் ஆணைக்கேற்ப செயல்படுவதே உயிர் வாழ்களின் உண்மையான நிலை என்பதை அர்ஜுனனால் தற்போது காட்டப்படுகிறது. உயிர் வாழ்களின் ஸ்வரூபம் தொண்டு புரிவதாகும். இல்லையேல் மாயைக்கு தொண்டு செய்தாக வேண்டும். அதனால் மாயைக்கு தொண்டு செய்யாத உயிர் வாழ்கள் யாருக்கு தொண்டு செய்ய வேண்டும்? உயிர் வாழ்கள் ஸ்வரூபம் தொண்டு புரிவதாகும். இல்லையேல் மாயைக்கு தொண்டு புரிவதாக வேண்டும். சஞ்சயன் கூறினான். இந்த ஸ்லோகங்கள்லாம் இனிமே 74 78 வரைக்கும் சஞ்சயன் சஞ்சயன் சொல்றான். ஓகே, லாஸ்ட் பகவத்கீதா எண்டிங் 4-5 ஸ்லோகாஸ் பை சஞ்சயன். ஸ்டார்டிங் ஆஃப் த ஸ்லோகா யாருக்கு 700 ஸ்லோகத்துக்கு யார் ஸ்டார்ட் பண்றார்? ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் அவர் திருதராஷ்டிரர் ஒரே ஒரு ஸ்லோகம் தான் சொல்றார். இவர் கடைசியில எண்டிங் சஞ்சயன் சொல்றான். சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கிருஷ்ணர் நீ அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகிறது. வியாசரின் கருணையால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன் அப்படின்னு. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகிறேன் அப்படின்னு இந்த பிக்சர்ல உட்காந்து சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு சொல்லியிருந்திருக்கார் இல்லையா? எஸ் மா 78 லாஸ்ட் ஸ்லோகா கமலாஜி. Yes, Mati. Yatra yogeshwarah Krishna yatra pato dhanurdharah tatra shir vijayo bhuti dhruvanītir matir mama. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். கிருஷ்ணர் எங்கெல்லாம் கிருஷ்ணர் இருக்காரோ, எங்கெல்லாம் அர்ஜுனனும் இருக்கானோ அந்த இடத்துலலாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் இருக்கும். பகவத்கீதை திருதராஷ்டிரரின் வினாவுடன் தொடங்கியது. பீஷ்மர், துரோணர், கர்ணர் முதலிய மாபெரும் வீரர்களின் உதவியால் தனது மகன்களது வெற்றியின் மீது அவர் நம்பிக்கை கொண்டிருந்தார். வெற்றி தன் பக்கமே என்று அவர் நம்பியிருந்தார். ஆனால் போர்க்களத்தின் நிலையை விவரித்த பிறகு நீங்கள் வெற்றியை பற்றி எண்ணிக்கொண்டுள்ளீர். எனது அபிப்பிராயம் என்னவென்றால், கிருஷ்ணரும் அர்ஜுனனும் எங்குள்ளார்களோ அங்கே எல்லா நல்ல அதிர்ஷ்டங்களும் இருக்கும் என்று மன்னனிடம் சஞ்சயன் கூறினார். அர்ஜுனனின் சாரதி என்னும் நிலையை கிருஷ்ணர் ஏற்றுக்கொண்டது அவரது மற்றொரு ஐஸ்வர்யத்தை காட்டுகிறது. எல்லா ஐஸ்வர்யங்களுக்கும் அவரிடம் பூரணமாக நிறைந்தவர். அவற்றில் ஒன்று துறவிற்கு ஏற்றமானவர். பகவத்கீதையில் நாம் புரிந்து கொள்ளக்கூடியது யாதெனில், தியானத்தினாலும் அனுமானத்தினாலும் தன்னுணர்வை அடைதல் ஒரு முறை. ஆனால் கிருஷ்ணரை சரணடைய உன்னதமான பக்குவ நிலை தியானமும் ஞானத்தை விருத்தி செய்வதும் ரகசியமானவை. கிருஷ்ணரிடம் சரணடைவதே மிக மிக ரகசியமான உபதேசமாகும். மொத்தமா எல்லாமே ஒன்னொன்னுக்கும் ஒவ்வொரு டைப்பு. நம்ம ஃபைனலாக நம்ம என்ன பண்ணணும், அவர்கிட்ட கம்ப்ளீட்டாக சரண்டர் ஆகணும். மிகவும் ரகசியமான மிக மிக ரகசியமான உபதேசம் என்னன்னா, அவர்கிட்ட சரணடைவது உத்தமம். அதோட முடிஞ்சுக்கலாம். The process of chanting the holy name of the Lord is always superbly effective.
பட் இட் இஸ் எஸ்பெஷலி எஃபெக்டிவ் இன் திஸ் ஏஜ் ஆஃப் கலியுகத்தில் வேறு எதுவுமே கோயிலுக்கு போக வேண்டாம், யாகம் பண்ண வேண்டாம், நம்ம வீட்டில் உட்காந்தபடியே குளிச்சுட்டு இல்லை குளிச்சுட்டுலாம் பண்ணணும் இல்லை, குளிக்காமையும் பண்ணலாம். ஒன்லி ஜஸ்ட் வாஷ் பண்ணிவிட்டு காத்தாலே எழுந்து உட்காந்து பெட்டில் உட்காந்து எங்கே வேணாலும் பாத்ரூம்லேயும் சமயத்தில் ஷீலா பிரபுபாதாவே சில சமயம் எல்லாரும் கேலி பண்ணால் பாத்ரூமில் உட்காந்து கூட சொல்லியிருக்காரு. ஸோ இங்கே தான் சொல்லணும், இங்கே தான் சொல்லக்கூடாது அப்படின்னு கணக்கு கிடையாது. மந்திரத்தை எப்போ வேணாலும் சொல்லலாம். ஆனால் ஒன்று மனசு தூய்மையாக இருந்துட்டு பண்ணணும். நான் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டுன்னு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான் இம்பார்ட்டன்ட் அதில். ஸோ ஃபுட் ஃபார் த சோல். பயத்துக்கு பசினா போய் சாப்பாடு இருக்கான்னு போய் சாப்பிட்றோம். அதே மாதிரி ஆத்மாவுக்கு பசிக்கிறதுனா என்ன பசி? ஆத்மாவுக்கு பசி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறது தான் ஆத்மாவினுடைய சாப்பாடு, போடுற சாப்பாடு. கர்மயோகம் மூலம் ஜட இயற்கையின் கட்டுகளிலிருந்து விமோச்சனம். செயல்பாட்டின் 5 காரணிகள் படித்தாச்சு. முக்குணங்களை அனைத்தையும் கட்டுப்படுத்துகிறது படித்தாச்சு. வர்ணாசிரம தர்மத்தை பின்பற்றுவதும் புனிதமடைந்து பார்த்தோம். பிரம்மதளம் ரகசியமான அறிவி, தூய பக்தி, கிருஷ்ண உணர்வுகளில் செயல்படுது முடிவுரை, இதனையும் பார்த்தாச்சு. ஸோ சிம்பிளி பை சாண்டிங் ஹரே கிருஷ்ணா மந்த்ரா ஒன் ரிவைஸ் இஸ் ஒரிஜினல் ரிலேஷன்ஷிப் வித் காட். ஸோ இந்த சாப்டர்லேருந்து நமக்கு கிடைக்கிற வாழ்க்கைக்கான பாடம் இதுவே உண்மையான ரகசியம். பெறுதை பகவத்கீதை படிக்க உற்சாகப்படுத்துங்கள். மற்றவர்கள் இந்த மிக அற்புதமான அறிவை பெறும்போது நீங்கள் பரமபுருஷ பகவானுக்கு பிரியமானவர் ஆகிறீர்கள். அதே நிமிஷம் நீங்கள் பரமபுருஷ பகவானுக்கு பிரியமானவர் ஆவார். ஓகே, இப்போ உங்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் கொடுக்குறேன். இது சண்டே ஸ்கூல், குழந்தைங்களுக்கெல்லாம் நடத்துகிற ஸ்கூல் இது. ராதா கோவிந்தா சண்டே ஸ்கூல் ஃபார் கிட்ஸ். உங்கள் வீட்டில் தெரிஞ்ச குழந்தைங்க, யாரோடைய சொந்தக்காரங்க யாராவது குழந்தைங்க இருந்ததுன்னா இந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ண சொல்லுங்கள். இந்த மாதிரி அதில் சேர்ந்து இல்லைனாக்கா அதில் வேல்யூ பேஸ்ட் எஜுகேஷன் ஒரு டெக்ஸ்ட் புக் ஒன்று வாங்க சொல்லுவோம். அதில் மாதத்தில் ஒரு நாளைக்கு அது ஸ்லோகா மாதத்தில் ஒரு நாளைக்கு சொல்லிட்டு ஒரு சண்டே, இன்னொரு சண்டே பாகவதம் கிளாஸ் நடக்கும், இன்னொரு சண்டே பஜன் கிளாஸ் நடக்கும். ஸோ மாதத்தில் 4 சண்டையும் பிரித்து கொடுத்து பண்ணி கொடுப்போம். ஸோ எந்த குழந்தையா இருந்தாலும் 6 வயசுக்கு மேலே 15 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கு அதுக்கெல்லாம் ஒவ்வொரு இதுக்கும் எக்ஸாம் இருக்கும். அந்த எக்ஸாம்னா ஒரு டெஸ்ட் மாதிரி ஒன்று கொடுப்போம். அது முடிஞ்ச உடனே அவளுக்கு சர்டிஃபிகேட் கொடுப்போம். நெக்ஸ்ட் கிளாஸ் போவாள். 8th கிளாஸ் முடிஞ்ச உடனே அவள் டைரெக்டாக யூத் கிளாஸ் போகலாம் அப்படின்னு அதுவும் கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த கிளாஸை என் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜகாய் மதாயின்னு ஒரு ஸ்டோரி சொன்னேன். ஜகாய் மதாயின்னு 2 பேர் இருந்தாள். அவன் ஒரு நாளைக்கு சைத்தன்ய நித்யானந்தா பிரபு, ஹரிதாஸ் தாக்கூர் ஆகியோர் நாடியாவில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று கிருஷ்ணரின் பெயரை உச்சரிக்கும்படி கேட்டுக்கொண்டார்கள். அங்கே 2 பெரிய பக்தர்கள் அவளுடன் முன்வந்து ஒவ்வொருவருக்கும் கதவை தட்ட ஆரம்பித்தார். தயவுசெய்து கிருஷ்ணரின் பெயரை உச்சரிக்கவும், கிருஷ்ணரை வணங்குங்கள், கிருஷ்ணரை பற்றி மற்றவர்களுக்கு கற்பிக்கவும். அவர்கள் பக்தியுள்ள மக்களால் மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். பொறாமை கொண்டவர்கள் அவர்களை நிந்திக்கிறார்கள். சாதகமான அல்லது சாதகமற்ற எதிர்களால் அவர்கள் முற்றிலும் கவலைப்படவில்லை. மியூட் பண்ணிக்கோங்க. அவர்கள் நகரத்தை சுற்றி வந்த நதியாவில் ஜகாய் மதாய் என்று அழைக்கப்படும் 2 பாவம் பண்ற சகோதரர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் பக்தியுள்ள பிராமண குடும்பங்களில் பிறந்திருந்தாலும் மோசமான கூட்டுறவு மூலம் அவர்கள் இறைச்சி சாப்பிடுபவர்கள், குடிகாரர்கள், திருடர்கள் மற்றும் தீக்குளித்தவர்கள். அவள் பண்ணாத பாவமே கிடையாது. அந்த பாவச் செயலின் ஆளுமை என்று தோன்றிய இந்த 2 நபர்களையும் முழு நகரமும் பயமுறுத்தியது. நித்யானந்த பிரபு மற்றும் ஹரிதாஸ் தாக்கூர் இவள் ஊரில் இப்படி போயிட்டு இருக்கும்போது இவாளெல்லாம் குடிச்சு போதையில் இருந்துட்டு இவாள் ஒருவருக்கும் சண்டை இருந்தார். அப்போ கிட்டக்க போய் நித்யானந்த பிரபு அவள்கிட்ட சமாதானம் சொல்றதுக்கு போகிறார். அப்போ அங்கே இருக்கிற மக்கள்லாம் சொல்கிறார், நித்யானந்த பிரபுட்டையும் ஹரிதாஸ் அவள்கிட்ட போகாதீங்க, அவள் குடிகாரர், அங்கே போகாதீங்கன்னு சொல்லி பார்க்குறார். இவாளெல்லாம் போய் அப்பவும் சொல்லி பார்க்குறார். இவாளையெல்லாம் போட்டு 2 சன்னியாசிகளும் அவள் பிடிச்சி அடிக்கணும்னு போகிறார். 2 பேருக்கும் அடிச்சுட்டு அவள் ஓடி போயிட்டான். எங்களை காப்பாற்றுங்கள் கோவிந்தா என்று ஓடிவிட்டாவன். ஹரிதாஸ் தாக்கூர் நித்யானந்தா பிரபு குறித்து புகார் கூறுகிறார். அப்புறம் ஹரிதாஸ் தாக்கூர் இந்த பிரச்சனையால் நான் பிரச்சனையால் நிறுவனத்தால் இருப்பதாக அறிவித்தார். இது நித்யானந்த பிரபு சூடாக மறுத்துக்கொண்டு வழியில் சபிக்கும் ஜகாய் மாதாயை தொடர்ந்து இறைவன் நித்யானந்தம் ஹரிதாஸ் தாக்கூர் சிரித்து கொண்டே ஓடினார்கள். கடைசியில் சீவாஸ் அகர்யா வீட்டில் காணாமற் போனார்கள். திகைத்து போன சகோதரர்கள் 2 பேரும் அந்த வீட்டுக்குள்ள போய் ஒழிஞ்சுட்டான். அவளை விட்டுட்டா. நித்யானந்த பிரபு தாக்கினார். இதற்கிடையில் 2 சகோதரர்களும் கங்கைக்கு அருகே வசிக்க தொடங்கினார்கள். அங்கு சைத்தன்ய மகாபிரபு குளித்தார்.
தொடர்ந்து குடிபோதையில் இருந்த அவர்கள் பக்தர்களை அந்த 2 பேரும் வந்து பயமுறுத்தினார். ஸ்ரீவாச ஆச்சாரியர் வீட்டில் இருந்து வரும் கீர்த்தன்கள் சத்தங்களை அவர்களால் கேட்க முடிந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு நித்யானந்த பிரபு இருட்டில் திரும்பி வந்தபோது இரு சகோதரர்களால் தூண்டப்பட்டார். அவரது அடையாளத்தை அறிந்ததும் மதாய் கோபமடைந்து உடைந்த மண்பானையால் அவரை தாக்கினார். காயத்திலிருந்து ரத்தம் பாய்வதை கண்ட ஜகாய் இரக்கம் உள்ளவனாகி தன் சகோதரனை கட்டுப்படுத்தினான். நித்யானந்த பிரபு பொறுமையாக நின்று கொண்டு சகோதரர்களை இரக்கத்துடன் பார்த்து வலியையும் அவமானத்தையும் சகித்து கொண்ட போது மக்கள் இந்த சம்பவம் குறித்து மகாபிரபுவிடம் சொல்ல ஓடினார்கள். நித்யானந்த பிரபு சகோதரர்களால் காயமடைந்தது கேள்விப்பட்ட சைத்தன்ய மகாபிரபு அவர்களை கொல்லும் நோக்கத்துடன் அவர்களை நோக்கி ஓடினார். பயந்து போன 2 சகோதரர்களுக்கும் மரணம் போல தோற்றமளிக்கும் அவரது சக்கரத்தை அவர் அழைத்தார். இருப்பினும் நித்யானந்த பிரபு விரைவாக தலையிட்டு சைத்தன்ய மகாபிரபுவை நிறுத்துமாறு கெஞ்சினார். பாவிகளை கடவுளின் அன்பால் நிறைவு செய்வதன் மூலம் அவர்களை கொல்வதற்கான தனது பணியை அவர் நினைவுபடுத்தினார். இவ்வாறு சமாதானப்படுத்திய பிறகு தனது சக்கரத்தை திரும்பி பெற்றார். அந்த மாதிரி அவருக்கு அப்புறம் அவள்லாமும் பண்ணினது தப்புங்கிற மாதிரி அதாயண்டு அவ 2 பேரும் இதுன்னுட்டான். இது ஒரு கதை. இந்த கதை இப்போ தெரிஞ்சுக்கணும்னு சொன்னேன். ஸோ எல்லாரும் ஒரு ரவுண்டு வந்து இது சொன்னதுக்கு அப்புறம் ஒரு ரவுண்டு சாண்டிங் ஒரே ஒரு டைம் சொல்லலாம். வாஞ்சா கல்பத ரூபசேச்ச கிருபா சிந்துபியோ ஏவச்ச பதிதா நாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷஸ்து பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே மோக்ஷ சந்நியாச யோகோ நாம